ஏய் இந்த வாப்பா நிப்பாட்டு. என்ன வண்டி இது? வண்டி இல்லைன்னா தோட்டத்துல இருக்க கழிவை உரமா மாத்திக்கிற மிஷின் இது. உங்க தோட்டத்துல வேஸ்டா போற தென்னை மட்டை, வாழை மட்டை, குச்சி இது போல எல்லா கழிவுகளையும் இந்த மிஷின்ல போட்டீங்கன்னா அரைச்சி உரமா மாத்தி கொடுத்துருவாங்க. இந்த உச்சிப்பர்ல அடிமட்டையை கட் பண்ணாமலே போடலாம். 10 இன்ச் பிளேட் சைஸ் வரைக்கும் கொடுத்துருக்கோங்க. மிஷினை ஸ்டார்ட் பண்றதுக்காக ஈஸியா இருக்க எங்கேஜ் டிஸ்எங்கேஜ் டெக்னாலஜியுமே கொண்டு வந்திருக்கோங்க. சோ இவ்வளவு நியூ அப்டேட்ஸ் கொண்டு வந்த இந்த உச்சிப்பர் மிஷினை நம்ம கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ்ல பெஸ்ட் ஆஃபர்லயும் இஎம்ஐ ஆப்ஷனோட கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.